RajTv நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வர்ஷா அசோகன். இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் செக்மெண்ட்ல பெயிண்ட் பாட்டில் வச்சு யூஸ்ட் பெயிண்ட் பாட்டில் வச்சு எப்படி ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் எடுத்துக்க திங்ஸ் நான் என்னன்னு சொல்லிடுறேன். யூஸ்ட் பெயிண்ட் பாட்டில் எடுத்துர்க்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு த்ரெட் எடுத்துர்க்கேன். ஹோப்னு ஒரு கார்ட்ல நானே கட் பண்ணி எழுதி வச்சிருக்கேன். dried flowers எடுத்துக்கோங்க. அப்புறம் ஃபெவிபாண்ட் அண்ட் ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நான் எடுத்துர்க்கேன். பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கம்ப்ளீட்டாக வீட்டில் இருக்க திங்ஸ் வச்சு ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எப்படி பண்ணுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இங்கே பிங்க் கலரில் இருக்க ஒரு த்ரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன த்ரெட் வேணுமோ யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவதும் ஜாம் பாட்டில் இல்லை ஏதாவது ஜார்ஸ் இருந்தால் அதுலையும் யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் மார்க்கெட்டில் ஜார் வருது. ஸோ அது மாதிரி வாங்கி உங்கள் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஜார் வாங்கி பண்ணுங்கள். இது கம்ப்ளீட்டாக ஒட்டினோடனே நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான், இது கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் ஃபுல்லாக இதை ஒட்டிட்டேன். இப்போது இதில் நம்ம ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ஒட்டிடலாம். இது ஒட்டு நம்ம ஃபெவிபாண்டே யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் பர்ஃபெக்டாக நிற்கும். அவ்வளோதான், இது நம்ம முடிச்சிட்டோம். இதில் வந்துட்டு நான் ஹோப்னு எழுதி வச்சுருக்கேன்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ட்ரைட் ஃப்ளவர்ஸும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நேம் மட்டும் தான் எழுதணும் இல்லை, நீங்கள் ஃபோட்டோஸும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். குட்டியாக ஃபோட்டோஸ் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வந்து இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இங்கே நான் வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வந்து இதை நான் ஒட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து டூத் பிக்லேயும் நம்ம வந்து இதை வந்து ஒட்டி வச்சுக்கலாம். இந்த ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் செக்மெண்ட்டில் பெயிண்ட் பாட்டில் வச்சு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ரிட்ஜ் மேக்னெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஆர்ட் அண்ட் கிராஃப்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.